இந்த கடல் அலைகளை ஒரு நிமிடம் கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு அலையும் கரையை நோக்கி ஓடுகிறது. சில அலைகள் செதறுகின்றன, சில அலைகள் பின்னோக்கி செல்கின்றன. ஆனால் கடல் ஒருபோதும் அலைகளை அனுப்புவதை நிறுத்துவதில்லை. அதுதான் வாழ்க்கையும். சில நேரங்களில் நம் பின்னோக்கி சென்றது போல தோன்றும். ஆனால் அது தோல்வி அல்ல, இன்னும் வலிமையாக முன்னேறுவதற்கான தயாரிப்பு. அலைகள் நமக்கு சொல்லும் மிகப்பெரிய பாடம். எத்தனை தடைகள் வந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய். அதேபோல் உங்கள் கனவுகளை அடையும் வரை நீங்களும் ஓயாதீர்கள். நாளை உங்கள் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். அலைகள் போல மீண்டும் மீண்டும் எழுங்கள். வாழ்க்கை ஒரு நாள் வெற்றியை கரை சேர்க்கும்.